ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக அமேசானில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் சாப்பர் வந்து நான் வாங்கியிருந்தேங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் மினி சாப்பர் தான். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து மேனுவலாக யூஸ் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? ஸோ அதே மாடலில் வந்து எலக்ட்ரிக், அதாவது நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு சாப் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது முன்னாடி வந்து நான் மேனுவல் சாப்பர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது உடஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால இது வாங்கியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 பிளேட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஆனியன் சாப் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்மால் ஆனியன்ஸ் தான் நான் போட்டு ட்ரை பண்ணேன். செம்ம ஃபைனாக வந்து சாப் பண்ணுச்சுங்க. சரி, கொஞ்சம் திக்காக இருக்கக்கூடிய கேரட்டை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து சாப் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ கிச்சனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி வாஷிங்கும் வந்து ரொம்ப ஈஸி தான். பட் அந்த மோட்டர் மட்டும் நம்ம தண்ணி படாமல் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.